சென்னை வந்து 1200 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இவ்வளோ டென்ஸான பில்டிங்ஸ் இருக்கு, அதனால அதிக அளவு வெப்பம் ஆகுது. அப்போ நீங்க இதே மாதிரி இன்னொரு 5900 ஸ்கொயர் கிலோமீட்டர் இதே மாதிரி மாற்றி அமைச்சிங்கன்னா அது அப்படியே மல்டிப்ளை ஆக தான் செய்யும். அது ஃப்ளட்லையா இருக்கட்டும் சரி, ஹீட்லையா இருக்கட்டும் சரி, இல்லை வாட்டர் ஸ்கேர்சிட்டிலையா இருக்கட்டும் சரி, இந்த எல்லா விஷயங்கள்லையுமே இப்போ என்ன பாதிப்பு சந்திக்கிறோம் அப்படின்றத மல்டிப்ளை பண்ற மாதிரி தான் வந்து இந்த விஷயம் இருக்கும். குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். கடல்ல இருந்து இவாப்ரேட் ஆகக்கூடிய விஷயம் வந்து கிளவுட்ஸா ஃபார்ம் ஆகி அதுல இருந்து மழை பெஞ்சு திரும்ப அது சர்ஃபேஸ்ல கலெக்ட் ஆகி இங்க தேக்கி வைக்கப்பட்டு கடலுக்கு போய் சேரும். இப்போ வருஷத்துக்கு 3 புயல் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இனி போக போக இது அதிகரிச்சுட்டே போகிறதுக்கு வந்து இந்த கடல்ல வெப்பம் வந்து அதிகமாகிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற கடல்ல வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா சென்னை, தெற்கு ஆந்திரா பகுதிகள், இந்த பகுதிகளில் வந்து அதோட பாதிப்பு இருக்கும். இப்போ செம்பரம்பாக்கத்தில் தண்ணி திறந்து விட்டா வேளச்சேரியில் இருக்கிறவங்க பயப்படுவாங்க. செம்பரம்பாக்கத்தில் ஏரி திறந்தா வேளச்சேரி எங்கேயோ இருக்குது, அது எப்படி மேம் கனெக்ட் ஆகுது? சென்னையில் அவ்வளோ தண்ணி தேங்கி இருக்கு, செம்பரம்பாக்கத்துலேருந்து அவ்வளோ தண்ணி திறந்து விடுறாங்க, அது மொத்தமும் இந்த சின்ன ஒரு முகத்வாரம் வழியாக கடலுக்கு போய் சேர முடியுமா அப்படின்ட்டு கேட்டால் வந்து அது சந்தேகம். கரெக்டாக தென் மாவட்டங்கள்லையோ இல்லை பிற பகுதிகளில் வந்து பெய்கிற மழை ஒரே நாளில் வெளியேற முடியுது, ஆனால் சென்னை ஏன் இவ்வளோ தத்தளிக்குது அப்படின்றதுக்கு வந்து சென்னைக்கு உள்ளேயே குட்டி குட்டி பாக்கெட்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அதே மாதிரி தான் உங்களால் பார்க்க முடியும். கிண்டி பகுதி உயர்வாக இருக்கும், அதுக்கு இந்த பக்கம் வேளச்சேரி பள்ளிக்கரணை போக போக தாழ்வாகும், அதுக்கு அந்த பக்கம் சைதாப்பேட்டை அடையார்னு போக போக தாழ்வாகும். ஸோ இது வந்து இருக்கிற நில அமைப்பு. இந்த நில அமைப்பில் உயர்வான பகுதியிலேருந்து தாழ்வான பகுதிக்கு தண்ணி ஓடும். இப்போ சென்னை சிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த பக்கம் செங்கல்பட்டு வரைக்கும், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர், அந்த பக்கம் மகாபலிபுரம் வரைக்கும். அப்படிங்கிறப்ப சிட்டி மயமாக்கப்படுறதுலே கொஞ்சம் ஆபத்து தானா? A to B, உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். நிறைய பேருக்கு இந்த புயல் எப்படி உருவாகுது, காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா என்ன, ஏன் புயல் வருது, ஏன் மழை வருது அப்படிங்கிறது ஒரு தெரியாமையே இருக்கு மக்களுக்கு. அது எப்படி மேம் வருது? ஸோ நமக்கு இப்போ பிரதானமாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது வந்து பேசிக்காக எப்படி இது ஃபார்ம் ஆகும் அப்படின்றது நம்ம சின்ன வயசில் சயின்ஸ் புக்கில் படிச்சிருப்போம். வாட்டர் சைக்கிள் அப்படின்றது எப்படி சொல்ல, கடல்லிருந்து இவாப்ரேட் ஆகக்கூடிய விஷயம் வந்து கிளவுட்ஸாக ஃபார்ம் ஆகி அதிலிருந்து மழை பெஞ்சு திரும்ப அது சர்ஃபேஸில் கலெக்ட் ஆகி இங்கே தேக்கி வைக்கப்பட்டு கடலுக்கு போய் சேரும். அது திரும்ப ஒரு சைக்கிளாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. ஸோ இதுதான் பேசிக்கான கான்செப்ட். கடல்லேருந்து இவாப்ரேட் ஆகிற தண்ணி வந்து மேகங்களாக ஃபார்ம் ஆகி அதை வந்து மழையை கொண்டு வருது அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம ஏன் இதை அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து வெப்பம் வந்து அதிகமாகும் போது இந்த இவாப்ரேஷன் நடக்கிறது அப்படின்றது வந்து அதிக அளவில் நடக்குது. ஸோ அதிக அளவில் இவாப்ரேட் ஆகும்போது வந்து மழை மேகங்களும் புயலை கொண்டு வர வந்து டிப்ரெஷன் ஜோன்ஸ் ஃபார்ம் ஆகிறது அப்படின்றது வந்து ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது. இதனால தான் வந்துட்டு இப்போ இருக்கிற சமீப காலங்களில் வந்து வருஷம் புயல், ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் புயல் வருதுன்ட்டு இருந்துச்சு. இப்போ வருஷத்துக்கு 3 புயல் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இனி போக போக இது அதிகரிச்சுட்டே போகிறதுக்கு வந்து இந்த கடலில் வெப்பம் வந்து அதிகமாகிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இன்னொன்று வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கோம். தமிழகத்தில் வந்து தூத்துக்குடியில் தென் மாவட்டங்களில் ஒரு டைமில் மழை வருது, வட மாவட்டங்களில் இன்னொரு டைம் மழை வருது அப்படின்றது வந்துட்டு குறிப்பாக நம்ம வந்து இப்போ நம்ம இந்த ஸ்டேட்டுக்கு ஒரு பவுண்ட்ரி வரைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு டெமோகிராஃபி பேஸ்டாக வந்து வரைஞ்சிருப்போம். ஆனால் காற்று பகுதிகளுக்கோ சரி இல்லை நீர்ப்பரப்புகளுக்கோ சரி அது வந்து இந்த டெமோகிராஃபி பவுண்ட்ரிக்குள்ளே ஃபால் ஆகாது. இப்போது சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற கடலில் வந்து டிப்ரெஷன் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா சென்னை, தெற்கு ஆந்திரா பகுதிகள், இந்த பகுதிகளில் வந்து அதோட பாதிப்பு இருக்கும். கடலூர், விழுப்புரம் அந்த பக்கம் ஃபார்ம் ஆச்சுன்னா அது
இன்னொரு ஜோனாக இருக்கும், தென் மாவட்டங்கள் இன்னொரு ஜோன். எந்தெந்த கடல் பகுதிகளை வந்து சில மாவட்டங்கள் ஷேர் பண்ணுதோ அந்த மாவட்டங்கள் வந்து பொதுவாக இந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணும். பெரும்பாலும் நீங்கள் குமரி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற வானிலைக்கு தான் வந்து அங்கே பெருமளவு ஒத்து போகும், தமிழகத்தோடு ஒத்து போகாது. ஏன்னா அங்கே இருக்கிற நிலப்பரப்பு, நீர்ப்பரப்பு, காற்றோட பரப்பு, இந்த மூணுமே வந்து வேற வேற. இது வந்து நம்ம வரைஞ்சிருக்கிற ஒரு ஸ்டேட்டோட பவுண்டரிஸ்குள்ளேயோ டிஸ்ட்ரிக்டுக்குள்ளோட பவுண்டரிஸ்குள்ளேயோ வந்து அடங்காது. அதே மாதிரி நீர்ப்பரப்புலையும் நம்ம சொல்ல போனால் வந்துட்டு இப்போ செம்பரம்பாக்கத்தில் தண்ணி திறந்து விட்டா வேளச்சேரியில் இருக்கிறவங்க பயப்படுவாங்க. ஆனால் அதுக்கு பெரிய அளவிலான தொடர்பு கிடையாது. ஏன்னா அதை வந்து வாட்டர் பேசின் அப்படின்ற ஒரு கான்செப்ட் சொல்லுவோம். பேசிக்காக என்னென்னா, இங்கே மழை பெய்யுது அப்படின்னா இங்கே இருக்கிற தண்ணி எங்கே வடிஞ்சு எப்படி கடலுக்கு போகும். இப்போ இந்த அடையாறில் போய் வடியும் அப்படின்னா அடையாறில் எந்த பகுதிகளோட தண்ணி எல்லாமே வடியுமோ அது அடையார் வாட்டர் பேசின் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. வேளச்சேரியோட தண்ணி பள்ளிக்கரணைக்கு போய் சேரும், அது கோவளம் வாட்டர் பேசின், இது வேற ஒரு நீர்ப்பரப்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டேட் பவுண்ட்ரிஸாக வந்து என்ன டெமோகிராஃபிக் கற்று வச்சுருக்கோமோ அதை தாண்டி வந்து நீர்ப்பரப்புக்குன்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. காற்றுக்கு வந்து அது வேறு மாதிரியான ஒரு விஷயமா. இந்த கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யுது அப்படிங்கிறது குறிப்பாக ஏன் அந்த கடலோர மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்படுது? ஏன்னா இந்த தாழ்வு மண்டலங்கள் ஃபார்ம் ஆகிறது கடலில் வந்து நீராவி ஃபார்ம் ஆகிறது மூலமாக தான் வந்து இந்த மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகுது அப்படின்ற ஒரு அந்த ஃபார்மேஷன் ப்ராசஸே வந்து இங்கே தான் நடக்குது. அப்படின்றதுனால கண்டிப்பாக நேரடியாக வந்து புயலோட பாதிப்புகள் வந்து அதிகமாக கடலோர மாவட்டங்களில் தான் இருக்குது. தென் மாவட்டங்கள்லையோ இல்லை பிற பகுதிகளில் வந்து பெய்கிற மழை ஒரே நாளில் வெளியேற முடியுது. ஆனால் சென்னை ஏன் இவ்வளோ தத்தளிக்குது அப்படின்றதுக்கு வந்து இங்கே தேங்குகிற தண்ணி எப்படி கடலுக்கு போய் சேருது, அதில் இருக்கிற பாதைன்னா அதில் என்ன மாதிரியான சிக்கல்களை உருவாக்கியிருக்கோம் அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போது நம்ம பார்க்குற ஏரிகளில் தேங்குகிற தண்ணி வந்து பேசிக்காக கால்வாய்கள் மூலமாக ஆறுக்கு போய் ஆறு அதை கடலில் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இந்த ஆறு கடலில் எப்படி கொண்டு போய் சேர்க்கும்னு பார்த்தா முகத்வாரம் எஸ்டரி அப்படின்ற ஒரு ஜோன் வந்து இதுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஸோ இந்த எஸ்டரியில் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இங்கே பெசன் நகர் பக்கம் புரோக்கன் பிரிட்ஜ் இருக்குதுல்ல, அது பக்கம் போய் பார்த்தா தெரியும். அதுதான் அடையார் ஆத்தோட முகத்வாரம். ஒரு சின்ன வாயில் மாதிரி இருக்கும். சென்னையில் அவ்வளோ தண்ணி தேங்கி இருக்கு, செம்பரம்பாக்கத்துலேருந்து அவ்வளோ தண்ணி திறந்து விடுறாங்க. அது மொத்தமும் இந்த சின்ன ஒரு முகத்வாரம் வழியாக கடலுக்கு போய் சேர முடியுமா அப்படின்ட்டு கேட்டால் வந்து அது சந்தேகம். கரெக்டாக அப்போ என்ன ஆகும்னா, இந்த தண்ணி வந்துட்டு கடலில் போய் சேர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஃப்ளட் பிளெயின்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவோம், அந்த பகுதியில் தேங்கி நிற்கும். ஸோ ஃப்ளட் பிளெயின்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டே வந்து இதை ஏரியாவோ ஒரு ஆக்டிவான வாட்டர் பாடியோ அவங்களால பார்க்க முடியாது. ஆனால் மழைக்காலத்தில் மன்சூன் காலகட்டத்தில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணும். இப்போ அடையாரோட ஃப்ளட் பிளெயின்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தா அங்கே தான் நம்ம பார்க்குற லீலா பேலஸ், எம்ஆர்சி நகரோட பெருமளவு பகுதிகள் வந்து அங்கே தான் இருக்குது. இப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதில் வந்து திரும்ப உயர்வலை தாழ்வலை, லோ டைட் ஹை டைட், திரும்ப இது பேசிக்காகவே நிறைய நம்ம சின்ன வயசில் ஸ்கூலில் படித்த கான்செப்ட்ஸ் தான். அது இங்கே எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத வந்து பொருத்தி பார்க்கறது அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியம். செம்பரம்பாக்கத்தில் ஏரி திறந்தா வேளச்சேரி எங்கேயோ இருக்குது, அது எப்படி மேம் கனெக்ட் ஆகுது? அங்கேயே பக்கத்துலேயே ஒரு கடலில் இது பண்ண வைக்கலாம், ஏன் அவ்வளோ தூரம் லெங்க்த்? அது செம்பரம்பாக்கத்தில் திறந்து விடுற தண்ணிக்கும் வேளச்சேரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஹைட்ராலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கத்துக்கு பக்கத்தில் எங்கே கடல் இருக்குது, சென்னை வழியாக தான் அது வடிஞ்சாகணும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற தண்ணி வந்து வடியணும்னா சென்னை வழியாக தான் வடிஞ்சாகணும், உங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஸோ அதுதான் நம்ம சொன்னது. இப்போது நம்ம அந்த நீர்பிடிப்பு பகுதி அப்படின்ட்டு சொல்லும்போது அங்கே இருக்கிற தண்ணி அடையாறு வழியாக வடிஞ்சாதான் வடிஞ்சாக முடியும். இப்படி இது வந்து இருக்கிற நில அமைப்புக்கு ஏற்ற மாதிரி எங்கே நீர் வடியுது அப்படின்றது. ஸோ இதை தான் வந்து லார்ஜர் ஸ்கேலில் நம்ம பார்க்கும்போதும் தமிழகத்துக்கு வந்து வெஸ்ட் சைடில் உங்களுக்கு உயர்வான பகுதிகள் இருக்கும், மலைப்பகுதிகள் இருக்கும். இங்கே வரும்போது அந்த ஆல்டிடியூட் உயரம் வந்து கம்மியாகி தாழ்வான பகுதியாக வரும். சென்னைக்கு உள்ளேயே குட்டி குட்டி பாக்கெட்ஸாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி அதே மாதிரி தான் உங்களால் பார்க்க முடியும். கிண்டி பகுதி உயர்வாக இருக்கும், அதுக்கு இந்த பக்கம் வேளச்சேரி பள்ளிக்கரணை போக போக தாழ்வாகும், அதுக்கு அந்த பக்கம் சைதாப்பேட்டை அடையார்னு போக போக தாழ்வாகும். ஸோ இது வந்து இருக்கிற நில அமைப்பு. இந்த நில அமைப்பில் உயர்வான பகுதியிலேருந்து தாழ்வான
பகுதிக்கு தண்ணி ஓடும் அப்படின்றது தான் வந்து அந்த வாட்டர் சிஸ்டம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்றது. இதில் தண்ணியை நடுவில் ஹார்னஸ் பண்ணி வைக்கிறதுக்காக நம்ம ஏரி கால்வாய்கள் மூலமாக தேக்கி வச்சு அனுப்புகிற சிஸ்டம்ஸ் வந்து பழங்காலத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்க்ரோச் ஆகியிருக்கிறது. இப்போ நம்ம இந்த எஸ்டரி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னது தான். இப்போது மழைக்காலத்தில் வந்து அந்த எம்ஆர்சி நகர் பகுதி வந்து அடையார் ஆத்தோட ஃப்ளட் பிளைனாக இருந்திருக்கணும். இப்போ இல்லை. அப்போ என்ன பண்ணுன்னா திரும்ப அங்கே இருக்கிற பகுதிகளுக்குள்ள தண்ணி வந்து ஓடும். அடையாரோட கரை பகுதி வந்து ஸோ நீங்கள் இப்போது ஒரு ஏரி அப்படின்ட்டு பார்க்குறீங்கன்னா அந்த ஏரியோட அளவு வந்து சம்மரில் வந்து ஒரு அளவாக இருக்கும். ஆனால் மழைக்காலத்தில் வந்து அதோட அளவு வந்து இன்னும் ஒரு பெருசாக இருக்கும். அதுதான் வந்து நம்ம ஏரி புறம்போக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஃப்ளட் பிளைன் அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த பகுதிகளை வந்து நம்ம இப்போ கட்டிடங்களாக மாற்றினது அப்படின்றது தான் வந்து தேக்கி வைக்கிறதுக்கான இடம் இல்லாமல் போகிறதுக்கான ஒரு காரணமாக வந்துட்டு இருக்குது. இப்போ சென்னை சிட்டியை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த பக்கம் செங்கல்பட்டு வரைக்கும், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர், அந்த பக்கம் மகாபலிபுரம் வரைக்கும். அப்படிங்கிறப்ப இதுவும் பெரிய ஆபத்தை தானே உண்டாக்கும். ஏன்னா பக்கத்தில் இருக்கிற லேண்டெலாம் இது பண்ண வேண்டியிருக்கும், நீர்நிலைகள் நீங்கள் சொன்ன மாதிரி அதை மூட வேண்டியிருக்கும். அந்த சிட்டி மயமாக்கப்படுதலே கொஞ்சம் ஆபத்து தானா, இல்லை இது அப்படியே இதிலேருந்து வெளியே மாற்றுறது தான் கரெக்டாக? கண்டிப்பாக நகரமயமாக்கல் அப்படின்ற ஒரு விஷயமே ரொம்ப ஆபத்தான விஷயமா தான் இருக்குது. அதாவது இப்போது சென்னையோட சிஎம்டிஏ லிமிட் வந்து 1200 சில்லற ஸ்கொயர் கிலோமீட்டர். ஆனால் 5900 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு வந்து இதை விரிவுபடுத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அரக்கோணம் வரைக்கும் வந்து சென்னை மெட்ரோபாலிட்டன் லிமிட்ஸ்குள்ளே வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி சொல்ல, சில ஆண்டு காலத்தில் வந்துட்டு சென்னை மாதிரி இந்த ஒரு 4-5 மாவட்டங்களும் மாறி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமா தான் பார்க்க முடியும். இது ஒட்டுமொத்த பாதிப்பும் சேர்ந்து இன்னும் அதிக அளவிலான இப்போது எப்படி சொல்ல, இப்போது உதாரணத்துக்கு அந்த அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்டை பற்றி சொன்னோம். சென்னை வந்து 1200 ஸ்கொயர் கிலோமீட்டரில் இவ்வளோ டென்ஸான பில்டிங்ஸ் இருக்குது, அதனால அதிக அளவு வெப்பம் ஆகுது. அப்போ நீங்கள் இதே மாதிரி இன்னொரு 5900 ஸ்கொயர் கிலோமீட்டர் இதே மாதிரி மாற்றி அமைச்சிங்கன்னா அது அப்படியே மல்டிப்ளை ஆக தான் செய்யும். அது ஃப்ளட்லேயா இருக்கட்டும் சரி, ஹீட்லேயா இருக்கட்டும் சரி, இல்லை வாட்டர் ஸ்கேர்சிட்டிலையா இருக்கட்டும் சரி, இந்த எல்லா விஷயங்கள்லையுமே இப்போ என்ன பாதிப்பு சந்திக்கிறோம் அப்படின்றத மல்டிப்ளை பண்ணுற மாதிரி தான் வந்து இந்த விஷயம் இருக்கும். தேங்க்யூ. தேங்க்யூ. குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன். A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும். ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.